வணக்கம் சார். திருக்குட்டி காசு காஞ்சிபுரம். இப்போ நம்ம பார்க்க போகிற வண்டி மாருதி சுசுக்கியில் எர்டிகா 2018 மாடலு, சிங்கிள் ஓனரு, விடிஐ டைப்பு. கிலோமீட்டர் 120 ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டு. டயர் வந்து 95% இருக்கும். இன்ஜினு, ஏசி, சஸ்பென்சர் எல்லாமே சூப்பராக இருக்கும். ஸ்டேரிங் கண்ட்ரோலு ஆப்ஷனு, மியூசிக் சிஸ்டம் இருக்கும். லெதர் சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டோட இருக்குது. வண்டி பார்க்க வேண்டிய இடம் குரோம்பேட்டை. பார்ட்டி வந்து 8,50,000 கேட்குறாரு. ஒரு சின்ன வித்தியாசம் ஆகும். டீசல் வண்டி 18 சிங்கிள் ஓனர் விடிஐ. இந்த வண்டி யாருன்னா தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ கிடைக்கும். 850 கேட்குறாரு. ஒரு சின்ன வித்தியாசத்தில் பண்ணலாம். வண்டி பார்க்க வேண்டிய இடம் குரோம்பேட்டை. நன்றி, வணக்கம்.